சம்பாரிச்சது போதும், இனி இருக்க போற லைஃப் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல பீஸ்ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிற எல்டர்ஸ் அண்ட் சீனியர் சிட்டிசன்ஸ்க்காகவே கோயம்புத்தூர்ல உருவாக்குன ஒரு செரீன் லிவிங் கம்யூனிட்டி தான் இது. ப்ராப்பர்ட்டி ஹண்ட் சீரிஸ்ல நாம இன்னைக்கு பார்க்க போறது ஹர்ஷா ஹோம்ஸ் அண்ட் எல்டர் ஃப்ரெண்ட்லி கம்யூனிட்டி இன் பொள்ளாச்சி ரோட், கோவில்பாளையம். பீஸ்ஃபுல்லான ஒரு பேக்ராப்ல சுத்தியும் தென்னந்தோப்பு, ஃப்ரம் சன்ரைஸ் டு சன்செட். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை இங்க பாக்குறாங்க, பண்றாங்க. ஒரு சின்ன வண்டி சத்தம் கூட இங்க கேட்க முடியாது. அப்படி ஒரு காம்னஸ் அண்ட் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் ஸ்டைல். மொத்தமா 9.5 ஏக்கர்ஸ்ல 1, 2 and 3 BHK 150+ எல்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்கிடெக்சர் அண்ட் ஈஸியா நேவிகேட் ஆகிற மாதிரி லேஅவுட்ஸா இங்க பிளான் பண்ணிருக்காங்க. இங்க வீடு மட்டும் உங்களுக்கு ஏத்த மாதிரி இல்லாம கிராசரிஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே லோக்கலா சோர்ஸ் பண்ணி ஹெல்தி அண்ட் நியூட்ரியன்டான ஃபுட் உங்களுக்கு சர்வ் பண்றாங்க. உள்ளே ஒரு அழகான கோவில், வாக்கிங் பார்க், ஜிம், கம்யூனிட்டி ஹால், செக்யூரிட்டி, 24/7 மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் அண்ட் ஆம்புலன்ஸ் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க ஏஜ் ஃபேக்டர் அண்ட் கன்வீனியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி இங்க டிசைன் பண்ணிருக்காங்க. நான் அப்ராட்ல அண்ட் வெளியூர்ல இருக்கேன். என் பேரண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் அண்ட் கம்யூனிட்டி தான் பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சைட் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.